வந்துட்டோம். இல்லை இல்லை ஃப்ரெண்டுடா, ஃப்ரெண்டு 2 பேர் வருவாங்க. என்ன ஸ்கூல் படிக்கிறியா? எந்த ஸ்கூலு? பைனியரா? ஸ்டாண்டர்டு? இங்கே விளையாட வந்தியா? இல்லைண்ணா. அப்புறம் பஞ்சர் ஆயிடுச்சா? ஐயோ ஆ காத்தடிக்கணுமா? ஃபுட்பாலாக நல்லா ஆடுவியா நீ? அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? எங்கே போய் காத்தடிக்கிறது? ஃபீலிங்கா? ஏன் லைட்டா? வீடு எங்கடா? எங்க பின்னாடியா? இப்போ எங்கே போகிற நீ? வரும்போது எப்படி வருவ? ஆ ஏண்டா இவ்வளோ தூரம் நடந்து வருவியா? ஏன்டா வருத்தமாகவே பேசுகிற? வரும்போது யாராவது லிஃப்ட் கேட்டீங்கன்னா தர போகிறாங்க. ஸ்பீடாலாம் போகிறது இல்லைடா இப்போலாம். மெதுவாகவே போய்க்கலாம். ஸ்பீடாக போனால் உனக்கு பிடிக்குமா? ஜாலியாக தான் இருக்கும். யூடியூப்பில் பார்ப்பியா? என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுறியா? நான் சொல்கிறேன், உன்னை இறக்கூடமே சொல்கிறேன். வாசனா இல்லைடா. முடியல. நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன். என்னடா? ஆமாம். சரிடா, காத்தடிச்சு பார்த்துட்டு போ. காத்தடிச்சிட்டு இது கேமரா ஹாய் காமிச்சிரு. என்னோட சேனல் நேம் வந்து வேண்டர் வித் ஏஆர். வேண்டர் வேண்டர் வித் ஏஆர். ஆமாம். பாய்டா. ஹே guys, வெல்கம் பேக் டு தி சேனல். என்னடா இத்தனை நேரம் இது அப்படியே நீ மட்டும் தனியாக பேசிட்டு இருக்குன்னு கேட்டீங்களா? அது ஒன்றும் இல்லை. வர வழியில் ஒரு சின்ன பையன் லிஃப்ட்டு கேட்டான். ஸோ வந்து அவனுக்கு லிஃப்ட்டு கொடுத்துட்டு அப்படியே இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் தான் போயிட்டுருக்கோம். அங்கே ஒரு பேட் சான்ச்சரி இருக்குது. ஸோ நாங்கள் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைங்க தட்டுட்டுங்க. ஸோ வந்து அந்த பையன் வந்து ஃபுட்பாலுக்கு காத்தடிக்கணும், மெயின் ரோடு வரைக்கும் வரணும்னு சொல்லிட்டு வந்தான். வரக்கு நின்னானா லிஃப்ட்டு கேட்டால் நான் கொடுத்தேன். ஸோ அப்படியே பேசிட்டு வந்தோம், ஜாலியாக பேசிட்டு வந்துருந்தோம். நான் நீங்கள் வீடியோங்களா அடிப்பீங்களா எதை பற்றி? ஓகே. நான் ஃபோன் எடுக்கும்போது என்னோட டிபியில் பார்த்துருப்பான் போல். நான் வீடியோ அந்த ஃபோட்டோ வச்சுருக்கிறது. நான் நீங்கள் வீடியோ எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டான். ஸ்பீடாக போவீங்களா? தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தான். பரவாயில்ல. அந்த ஃபுட்பால் காற்றடிக்கிறதுக்கு அவன் வந்து அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் என்ன காற்றடிக்க வந்துட்டு திரும்ப அவன் நடந்து போகிறான். அப்புறம் என்ன நீங்கள் டிடிஎஃப் எங்கே போனாலும் விட மாட்டாங்க. என்னை பார்த்தா டிடிஎஃப் மாதிரியா இருக்குது. டைம் வர ஆயிடுச்சு, இருட்டாகிடுச்சு. நாங்கள் முன்னாடியே கிளம்ப வேண்டியது. ஓகே. ஸோ நம்ம மேட்டுப்பாளையம் கிட்டே வந்து ரீச் ஆகிட்டோம். மேட்டுப்பாளையத்தில் தான் அந்த பேர்ட் சான்ச்சரி இருக்குது. ரொம்ப இருட்டாகிடுச்சுங்க. நான் வரக்குள்ள இடையில பிளாக் பண்ணலையா என்ன அங்கே வெளிச்சமானதுக்கு இருட்டாக இருந்திருக்கும். பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம சரியான டிராஃபிக்குங்க. என் கண்ணில் தண்ணியே வருது. வைசர் இறக்கி விட்டு ஓட்ட முடியாது. எனக்கு அந்த பிளாக்கு டின்டர் ஸ்டிக்கர் கிழிக்கும்போது வந்து எதுவுமே தெரியாது. ரோடு கிழிச்சிருக்கப்புறமும் தெரியுது, ஓரளவுக்கு தெரியுது. ஆனால் அதில் ஆப்போசிட் லைட்டை அடிக்கும்போது ஒரு மாதிரி கண்ணு கூட்டுது. வந்து வைசர் ஏற்றி விட்டு ஓட்டணும். பார்த்து ஓட்டுங்க. வைசர் ஏற்றி விட்டு ஓட்டும் போது பார்த்து ஓட்டணும். சின்ன கல் ஏதாவது பட்டால் கூட கல் ஏதாவது பட்டால் கூட கண்ணு இதாகிடும். அதனால் அது சேஃபாக பார்த்து ஓட்டுங்க. வைசர் ஏற்றி தூக்கி அப்புறம் நிறைய படும். தெரிஞ்ச கண்ணில் தண்ணியே வந்துச்சு அந்த மாதிரி.
சரி ஓகே, பக்கத்தில் வந்துட்டா நான் பேர்ட் சான்ச்சுரி அங்கே போய் ரீச் ஆகிட்டு நான் அங்கே வ்ளாக் பண்ணுறேன். அந்த லைட்டு தான் இருக்குது. இந்த குறைஞ்சு இவனை பாருங்க மக்களே, இவன் தான்டா பேக்கில் ஜிப்பு கடிச்சிட்டு இருக்கான். பாருங்க, இவன் பார்த்தீங்கன்னா என் தம்பியை கட்டிச்சிருக்கான். இந்த பேர்ட் நேம் பார்த்தீங்கன்னா தங்கனூர் சொன்னாங்க. இது பின்னாடி வந்து ஜிப்பை கடிச்சிருக்கு. வாய் கிடைக்குதா? என்னடா ஸ்னேக் இது? நேம் என்ன? போட்டு அந்த மயிலு பைட் பால் பைத்தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ, ஏன்னா அது டிஃப்ரெண்டாக இருக்கு. தலைலாம் வழியாக இருக்கு, பாடியோட இவ்வளோ என்னத்தையும் முழுங்கிட்டு கண்டுக்கு போலாடா. டக்குன்னு மூஞ்சி முன்னாடி வருமா முத்து? என்ன பண்ணுவேன்? டக்குன்னு இது மேலே திறந்துட்டு வீடியோ தான் வேணும். அதுதான் வேணுமா? வீடியோ தான் வேணும். நல்லா இருக்கு. கான் ராங் ஆகிருந்த அப்புறம் நான் வாங்கலாம். கையெடு அட்டாக் பண்ணி மாற போகிறா. ஏன்னா இப்படி சின்ன ஒயிட்ல தான் இருக்கும். லக்கி ரெட் ஐ. ரெட் கலர் ஐ இருக்குமாடா? கலர் தெரிய மாட்டேங்குது. ஆமாண்டா, ரெட் கலர் ஐலாம் இல்லை. இது ஜூம் பண்ணலாம். வீடியோ எடுத்து போடுறாங்க. வீடியோ எடுத்து போடுறது மேலே என்ன எக்ஸ்ட்ரா பே பண்ணுவோம். 100 கொடுக்கலாமா? எவ்வளோ? நான் அப்படியே கொடுத்துடலாம். அது போட்டு Syrian hamster. யாரா? albino ball python. எனக்கு முழுகிட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. எனக்கு சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஹலோ, நீ பேசுனாக்கா? இங்க பேசுங்க. அது அக்காவா? ஹலோ இல்லையா? அக்கா தான். ஆமாம், அக்கா. கிடைக்காதுல்ல, ஒன்றும் பண்ணதில்ல, ஒன்றும் பண்ண மாட்டேன்ல. சரி, இது பேரட்டா? இது என்ன பேர்? ரூபி. ராம்போ. ஹாய். ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. ஹலோ ராம்போ. ஹாய் ராம்போ. ஹலோ. இது வந்து ராம்போ. இவன் பேர் என்ன? ரூபி. ரூபி.
கிரே பேரட், ஆப்ரிக்கன் கிரே பேரட். ஆப்ரிக்கன் கிரே பேரட். அப்படியே அஸ்ஸாம் நிற்கிறான். ஆப்ரிக்கன் கிரே பேரட். அது கூட ஒழுங்காக கேண்டிடேட் போஸ்ட் கொடுக்குறாடே வேறு. ரம்போ கை ரம்போ இங்கே பாரு, ரம்போ இங்கே பாரு. நீ இங்கே பாருடா, இங்கே பாருடா. அந்த கிளி உள்ளே இருக்குது. அந்த கிளி பேர் ராம்போ. அப்புறம் இன்னும் சொன்னாங்களே மறந்துட்டேன். இதெல்லாம் என்னன்னே தெரில. அங்கே வாத்து. கலர் இருக்கு. எப்படி வரானு வரவனுங்க. அந்த நேரத்தில் போயிருக்கேன். வாங்க கொஞ்சம் வெடப்பாமட்டு இருக்காங்க பார்க்குறது. பயமா இருக்கு பார்த்தாலே. கண்ணெல்லாம் பாரு எப்படி இருக்குன்ட்டு அவங்க. அதுங்க கூட ரொமான்ஸ் பண்ணது ஆள் இருக்கு. நீதான் இருக்கு. நீங்கள் கூட ரெண்டு கப்பல் வீடியோ போட போகிறேன். கப்பல் வீடியோவா போடணும். கப்பல் வீடியோ போடுங்க. சொல்லிட்டு வந்துச்சா கித்திரம் தெரியும். ஸோ இந்த வீடியோ ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த பேர்ட் பார்க் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் இருக்குது. எக்ஸோட்டிக் பேர்ட் பார்க் கூக்கிலேண்ட். ஸோ அதோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸு, ஸ்னேக்ஸு, அப்புறம் ரேட் நிறைய இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொன்றும். இந்த பேர்டு என்ன பார்த்தீங்கன்னா ராம்போ. இதுதான் அந்த பேசுகிற பேர்டு. இந்த பேர்டை வந்து நம்ம மேலே எடுத்து பிக் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து 100 rupees. ஸோ வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.